ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நம்பர் டு கீப் ஒன்று யூடியூப் சேனல். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். என்னடா ரொம்ப நேரமாக சேவல் வண்டி மேலே உட்காந்துட்டு என்னமோ பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லை, நம்ம வரைக்கும் ரொம்ப அழகர்னு நினைப்பாட்டுக்கு. அதனால் அவன் மூஞ்ச அவர் இன்றைக்கி தான் கண்ணாடியில் பார்த்துருக்காரு. யாருன்னு நினச்சிட்டு தெரியாமல் சண்டை பண்ணிக்கிட்டு இருக்கு. இத்தனைக்கு அது நம்ம வீட்டு கண்ணாடின்னா பரவாயில்ல, நம்ம வீட்டு வண்டின்னு. அது வேறவங்க வண்டி. அவங்க சண்டைக்கு வந்துடுவாங்க. அப்புறம் போய் துரத்தி விட்டேங்க. பாருங்கள் எப்படி சண்டை விடுது.